ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஹோண்டா யூனிகார்ன் 160. இந்த வண்டியோட பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட கம்ப்ளைண்ட் வந்து கிக்கர் ஸ்ப்ரிங் கட் ஆகிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா இந்த கிக்கர் ஸ்ப்ரிங் மாட்டினா இன்ஜின் பிரித்து தான் மாட்டணும். பாருங்கள், இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா வண்டி பாருங்கள், கிக்கர் வந்து அப்படியே கீழே நின்றுது. அது பாருங்கள், அவ்வளோதான், அப்படியே நிற்குது பாருங்கள். இதுதான் இதோட கம்ப்ளைண்ட். இதுக்காக பண்ணனா இன்ஜினை தான் பிரிக்கணும். அதுக்காக இன்ஜினை பிரிக்காமல் நம்ம வந்து எளிமையாக வந்து ஒரு சின்ன வழி பாருங்கள். இந்த ஸ்ப்ரிங் வந்து ஹோண்டா ஆக்டிவோட கிக்கர் ஸ்ப்ரிங். அதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், கிக்கர் ஷாஃப்ட்டில் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், போல்டு வந்து நம்ம கிளச்சி கேஸுக்கு போடுற போல்டு வந்து ஏற்கனவே ஆல்ரெடி இருக்கிற போல்டு வந்து கொஞ்சம் அதோட கொஞ்சம் லென்த்தான போல்டு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டில் வந்து நம்ம வந்து கிக்கர் ஸ்ப்ரிங்கை வந்து அந்த கிக்கர் போல்டில் போட்டு அந்த ஒரு ஒன் சைடு மட்டும் போட்டு டைட் பண்ணிக்கணும். பாருங்கள், கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக மேட்ச் பண்ணி கரெக்டாக டைட் பண்ணுறோம். அது ஓரளவுக்கு நல்லா டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த கிக்கர் ஸ்ப்ரிங் அந்த கிளச்சி கேஸில் வர போல்டு வந்து அதில் வந்து மாமூலாக வர போல்டு வந்து அதோட கொஞ்சம் லாங் அதிகமாக எடுத்துக்கணும். லாங் அதிகமாக எடுத்துக்கிட்டு பாருங்கள், அந்த சைஸ் பார்த்துக்கங்க. அதுக்கேற்ற மாதிரி உள்ளே வந்து எக்ஸ்ட்ரா லூஸ் நெட்டு உள்ளே போட்டுக்கணும். போட்டு கொஞ்சம் இந்த ஸ்ப்ரிங் வலிச்சு மாட்டுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் கரெக்டாக பிளான் பண்ணி தான் வலிச்சு மாட்டணும். பாருங்கள், இந்த வண்டி மட்டும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா டெப்த்து அதிகமாக இருக்கிற கிளச்சி கேஸில் வந்து டெப்த்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உள்ளே இருக்கிறதுனால நம்ம எக்ஸ்ட்ரா உள்ளே லூஸ் நெட்டு போட்டு போடுறோம். பார்த்துக்கோங்க, உள்ளே அழுத்தி போடுறோம். பாருங்கள், இது போடும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடணும். ஏன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மீதி வண்டிக்குன்னா பிரச்சனை இல்லை. இதுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த் அதிகமாக இருக்கிறதுனால இவ்வளோ ப்ராப்ளம். பாருங்கள், அழுத்தி தான் போடணும். இன்னொரு ஆள் இல்லாததுனால ஒரே ஆள்ன்றதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது மாட்டுறதுக்கு. இன்னொரு ஆள் நீ இருந்தாருனாக்கா வந்து வலிச்சு பிடிச்சி ஈஸியாக மாட்டிடலாம். பாருங்கள், கொஞ்சம் வலிச்சு பிடிச்சி தான் மாட்டணும். உள்ளே போய் அந்த இதில் என்ட்ரு ஆகிடுச்சுன்னா ஓகே, கரெக்டாக இருக்கும். பாருங்க, அவ்வளோதான். ஓகே, உள்ளே தள்ளிட்டாங்களா? அவ்வளோதான். அது பாருங்கள், ஓகே, அவ்வளோதான். ஒரு உள்ளே தள்ளிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து டைட் பண்ணிக்கலாம். ஓகே, பாருங்க, டைட் ஆகிடுச்சு. டைட் பண்ண இப்போ என்ன பண்ணால் லேசாக கொஞ்சம் வெளியே அந்த ஸ்ப்ரிங் வெளியே வச்சுக்கணும். அதை வந்து கரெக்டாக வலிச்சு விட்டுருவோம் வெளியே. ஏன்னா ஃபஸ்ட்டில் வலிச்சு மாட்டுறதுனால வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏறிடும். அதனால் போல்டு ஒன்றா போட்டோன்னே ஸ்ப்ரிங்கு கீழே வலிச்சுட்டு அப்படியே டைட் பண்ணிக்கிறோம் போல்டு. பாருங்கள், இப்போ வந்து அந்த கேஸில் வர அந்த கேஸ் போல்டு, கிக்கர் கேஸ் போல்டு வந்து நம்ம நல்லா ஃபுல் டைட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து கிக்கர் போல்டு நல்லா ஃபுல் டைட் பண்ணிக்கிறோம். ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறோம். செக் பண்ணியாச்சு. பாருங்கள், இப்போ பாருங்கள், இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா பாருங்கள் எப்படி ரிட்டர்ன் வந்துருக்காங்க. ஒரு சின்ன எளிமையான வழி. இல்லைன்னா வந்து நம்ம வந்து இதுக்காக இன்ஜின் பிரிக்கணும். பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வேறு யாருக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.